கொரட்டைக்கும் தலைவலிக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? ஸோ கொரட்டைங்கிறது என்னன்னா, நம்ம தூங்கும்போது இந்த கீழ்த்தாடை பின்னாடி போய் இங்கே மசில்ஸில் அப்ஸ்ட்ரக்ஷன் ஆகிறதுனால வர சத்தம் இருக்கிற வைப்ரேஷனால் வரது தான் கொரட்டை. ஸோ இந்த கொரட்டை ஓவர் அ பீரியட் ஆஃப் டைம் ரொம்ப நாளாக நீங்கள் இந்த மாதிரி கொரட்டை விடும்போது அந்த மூச்சு குழாயில் உள்ளே இருக்கிற ரிசெப்டர்ஸ் வந்து டேமேஜ் ஆகும். எப்படி நம்ம உணவு குழாயில் ரொம்ப நாளாக ஃபுட்டு சாப்பிட்டா, காரமான ஸ்பைசி ஃபுட் சாப்பிட்டா உள்ள டேமேஜ் ஆகுதோ, அதே மாதிரி தான் நம்ம விண்டு பைப் மூச்சு குழாயிலையும் உள்ளே இருக்கிற ரிசெப்டர்ஸ் வந்து டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும். அப்போ ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகும்னா, அந்த ரிசெப்டர்ஸ் தான் வந்து நமக்கு பிரெயினுக்கு கரெக்டான மூச்சு போகுதா இல்லையான்னு சொல்கிற, இது ஆக்சிஜன் கரெக்டாக சப்ளை இருக்கா இல்லையான்னு சொல்கிறதே ரிசெப்டர்ஸ் தான். அந்த மாதிரி ரிசெப்டர்ஸ் வந்து போயிடுச்சுன்னா நம்ம ஆக்சிஜன் சப்ளை கம்மியாக உடம்புக்குள்ளே போக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் கம்மியாக போகும்போது நம்ம உடம்புக்கு போகிற ஆக்சிஜனுமே வந்து கம்மியாக போகும். ஸோ அந்த சமயத்தில் நம்ம தாடையில் இருக்க மசில்ஸ் வந்து கரெக்டான ஆக்சிஜன் சப்ளை இருக்கணும் நம்ம தூங்கும்போது. அந்த மாதிரி கரெக்டான ஆக்சிஜன் சப்ளை இருந்தால் தான் மசில்ஸ் ப்ராப்பராக பம்ப் பண்ண முடியும். அந்த மாதிரி இல்லாமல் சரியாக மசில்ஸ் பம்ப் பண்ண முடியாமல் அதுக்கு ஆக்சிஜன் சப்ளை பத்தலைன்னா நமக்கு தலைவலிகள் வர சான்சஸ் இருக்குது.